Hello guys, welcome back to our channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா எங்க வீட்ல இருக்க budgiesம் அதோட ப்ரீடிங் ரிசல்ட் தான் பார்க்க போறோம். இதான் நம்ம பார்க்க போற ஃபர்ஸ்ட் பேர். வாவ், ஃபர்ஸ்ட் கட்சில 4 எக் வச்சிருக்கு. இந்த பேரை நாங்க ரீசன்ட்டா தான் வாங்குனோம். வாங்குனப்ப இந்த அளவுக்கு குட் ரிசல்ட் வருமான்னு தெரியல. பரவாயில்லை, ஃபர்ஸ்ட் கட்சில 4 எக் வச்சிருக்கு. அதுவும் இல்லாம இந்த பேர்ல இருக்க ஃபீமேல் வந்து ஒரு ரெட் ஐ. இப்போ நம்ம பார்க்க போறது செகண்ட் பேர். இதுல ஃபீமேல் வந்து அல்பினோ, மேல் வந்து வைல்ட் கிரீன். நம்ம வாங்க எக்ஸை பார்க்கலாம். இதுவும் 4 எக் வச்சிருக்கு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஒழுங்கா காமிக்க முடியல. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேர்ட் பேர் பார்க்கலாம். இந்த பேரில் இருக்க மேல் வந்து ஒரு நார்மல் ப்ளூ, ஃபீமேல் வந்து ஒரு வைல்டு க்ரீன். இந்த பேர் எப்பயுமே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஆனால் இந்த தடவை கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. 3 எக்கு வச்சது 2 ஹேட்ச் ஆயிடுச்சு. ஒன்று வந்து இன்னும் ஹேட்ச் ஆகலை. அந்த வெள்ளை கலர் இருக்கிறது ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து ஒரு கால்சியம் போனோட பவுடர் தான். இதான் ஃப்ரெண்ட்ஸ் லாஸ்ட் பேர். இது வந்து 2 எக்ஸ் வச்சது. 2 எக்ஸுமே ஹேட்ச் பண்ணி சிக்ஸு கொண்டு வந்துச்சு. இப்போ இதை வந்துட்டு ரெஸ்ட் கூப்பிட்ருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த சிக்கை டேம் பண்ணலான்னு இருக்கோம். இந்த சிக்கை டேம் பண்ணலாமா வேணாங்கிறத கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அதே போல் அடுத்த வீடியோவில் எந்த கண்டென்ட் வைக்கலாங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட பேக்ரவுண்டில் டிவி சவுண்டும் ஃபோன் ரிங்டோனு கேட்கும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோலேருந்து ஒழுங்காக போடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பஜ்ஜி சேல் பண்ணுறோம். டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்கள். That's how we live it. Don't be mad at the system, it's simply how we've existed. I hear a lot of people talking like they politics.